அனைவருக்கும் வணக்கம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு தேங்க்ஸ் ஒரு சாரி சொல்ல வேண்டியது இருக்குது. ஸோ தேங்க்ஸ் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா 500 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகிருக்கு. ஸோ ரொம்ப நன்றிகள் பல. இது என்னடா அவ்வளோ பெரிய விஷயமானு கேட்டிங்க அப்படின்னா ஆமாம், ரொம்ப பெரிய விஷயம்தான். ஸோ உடனிருந்து உறுதுணையாக பாராட்டுற இல்லை வழி நடத்துகிற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. முக்கியமாக அது மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து பயணிப்போம். ரெண்டாவது சாரி அப்படின்னு பார்த்தோம்னா கடந்த ஒரு 10 நாட்களாக ஆடிப்பட்டம் தேடி விதைங்கிற மாதிரி நிறைய பயிற்சி வகுப்புகள், வீட்டில் அதுக்கான வேலைகள் அப்படின்னு லாக் ஆகிட்டேன். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளே தான் எல்லா விஷயத்தையும் பண்ணணும். அதனால தான். ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறது யங்ஸ்டர்ஸாவோ இல்லை வந்து ஸ்டூடெண்ட்ஸாவோ இருந்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இடங்கள் இருந்தாலோ அப்படி இல்லைன்னா ஜஸ்ட் ஒரு 2 பாட்டிலையாவது ஏதாவது ஒரு காய்கறியை போடுங்க. நாட்டு காய்கறிகள், ஹைப்ரிட் எதுவும் இல்லாமல் நிறையா பொதுத்தளத்தில் விற்கிது, மார்க்கெட்டில் விற்கிது, ஆன்லைனில் கூட விற்கிது. ஸோ நாட்டு விதைகளை தேர்ந்தெடுத்து ஏதாவது ஒன்று உங்களுக்கு பிடிச்சது, அது கொத்தவரங்காவோ வெண்டைக்காவோ தக்காளியோ சம்திங் ஏதோ ஒரு விஷயத்த பயிரிடுங்க. சார் இதுலேருந்து அப்படியே நான் நிறைய வந்து வீட்டுக்கெலாம் எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு அறுவடை பண்ணும்போலாம் அந்த மாதிரிலாம் எந்த விஷயங்களும் வேண்டாம். ஜஸ்ட்டு உங்களால் முடிஞ்சது 2 பாட்டில் அந்த சீடை போட்டு சில விஷயங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். 2 விஷயங்கள் முக்கியமாக நீங்கள் நோட் பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு ஃபஸ்ட்டு செல்ஃப் ரிலாக்ஸேஷனாக இருக்கும். ரெண்டாவது, அது எவ்வளோ பெரிய கஷ்டம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். சாதாரணமாக நம்ம ஒரு தக்காளியை வேஸ்ட் பண்ணுறோம், வெண்டைக்காய் வேஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம காய்கறி கொடுத்து வாங்கிட்டு வரோம், காசு கொடுத்து வாங்கிட்டு வரோங்கிறது மட்டும்தான் நம்மளுக்கு தெரியும். ஆனால் இதை நம்ம ஒரு விஷயங்கள் பண்ணுறப்போ ஒரு விஷயம் வர்றதுக்கு அது எவ்வளோ மெனக்கட வேண்டியது இருக்குது, அதுக்கு முன்னாடி எவ்வளோ சிரமம் இருக்குது, எவ்வளோ உழைப்பு இருக்குது, எவ்வளோ நேரம் எடுத்துக்குது அப்படிங்கிற புரிதல் உங்களுக்கு வரும். சார் இதெல்லாம் எனக்கு தெரியாது சார் அப்படின்னா லாக்டவுன் முன்னாடி எனக்கும் தான் தெரியாது. ஸோ தெரியாமல் இருக்கிறது பிரச்சனையே இல்லை, தெரிஞ்சிக்காமல் இருக்கிறது தான் பிரச்சனை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த ஆடி பட்டத்தை கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் என்னென்ன நம்ம வீட்டில் போட்டிருக்கோம் அப்படிங்கிற எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இன்றைக்கி என்ன சார் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம கிராமத்துலலாம் போனீங்க அப்படின்னா சும்மா நார்மலாகவே வந்துட்டு பாரு புள்ள ரொம்ப இன்றைக்கி ஊரில் கண்ணு பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு திருஷ்டி எடுத்து இப்படி நெட்டி முறிப்பாங்க. ஸோ அந்த நெட்டி முறிக்கிறப்ப ஒரு சத்தம் வருதில்ல, அந்த சத்தம் எங்கேருந்து வருது, எதனால் வருது அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்மளை சுற்றி சில மித்தெல்லாம் இருக்கும். இப்போ நம்ம சொடக்கு போடுறோம் அப்படின்னா எதுவும் இந்த 2 விரல்லேருந்து வருதுன்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். அப்படி கிடையாது. இந்த மிடில் ஃபிங்கரானது நம்ம உள்ளங்கையில் படுறப்ப தான் அந்த சொடக்கு சத்தம் வரும்ல. ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் நம்ம சுற்றி இருக்கிற விஷயங்களை தாண்டி நமக்குள்ளே நடக்கிற விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. ஸோ ஒரு சின்ன பையன் இந்த கேள்வியை கேட்டான். ஸோ அதனால் இந்த கேள்வி உங்களோடய பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோட பர்பஸ். ஸோ நம்ம நெட்டி முறிக்கிறப்ப ஒரு சத்தம் வருது, அது எதனால் வருது, அது விரலில் மட்டும்தான் வருமா இல்லை உடம்புல இருக்கிற எல்லா பாட்டிலையும் வருமா, இல்லை இது 2 எலும்பு உரசனால வர சத்தமா அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம நெட்டி பொதுவாக எல்லாருமே முறிப்போம். அந்த நெட்டி ஏன் சார் நம்ம முறிக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, உளவியல் ரீதியாக ஒரு 2 காரணங்கள் சொல்கிறாங்க. ஒன்று, அந்த நெட்டி முறிக்கிறப்ப ஏற்படக்கூடிய சவுண்டு. அந்த சவுண்டு நம்மளே அறியாமல் நமக்குள்ளே போயிட்டு ஒரு வைப்ரேஷனை கொடுக்குது. இது நம்மளே ரிலீஃப் ஆன மாதிரியான ஒரு கம்ஃபர்ட் ஜோனை கிரியேட் பண்ணுது. ரெண்டாவது, நம்ம ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறப்போ, பதட்டமாக இருக்கிறப்பையும் நெட்டி முறிக்கிறப்ப அதனால நம்ம நம்மளுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கிறதா நம்மளே இமேஜின் பண்ணிக்கிறோம். இந்த 2 காரணங்களால் நம்ம நெட்டி முறிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது உளவியல் ரீதியாக இருக்கிற காரணங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல உள்ளுக்குள்ள என்னதான் சார் நடக்குது, நெட்டி முறிக்கிறப்ப எதனால சத்தம் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம உடம்புல எல்லா எலும்புகளையும் நம்மளால் அசைக்க முடியாது. குறிப்பிட்ட சில எலும்பு பகுதியில் மட்டும்தான் நம்மளால் அசைக்க முடியும். அதுக்கு பேர் கார்ட்லேஜ் ஜாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே ஜாயிண்ட் கேப்சூல்னு ஒன்று இருக்குது. அதாவது 2 எலும்புகள் எந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகுதோ அந்த இடம், அந்த இடத்துல சைனோவியல் ஃப்ளூயிட் அப்படிங்கிற ஒரு மூட்டுரை திரவம் இருக்குது. இந்த திரவத்தில் ஆக்சிஜன், நைட்ரஜன், கார்பன் டை ஆக்சைடு போன்ற கேஸஸும் அந்த இடத்துல இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஏர் பபுள்ஸ் மாதிரி அந்த இடத்துல கிரியேட் ஆகுது. ஸோ அந்த ஏர் பபுள்ஸ் தான் என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம நெட்டி முறிக்கிறப்ப அந்த ஏர் பபுள்ஸ் ஆனது கொலாப்ஸ் ஆகிறதுனால அந்த சவுண்ட் நம்மளுக்கு எப்படி கேட்குது அப்படின்னா, நெட்டி முறிக்கிற சவுண்ட் மாதிரி கேட்குது. இது பாப்பிங் சவுண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்விஸ் மெடிக்கல் ஜேர்னல் படி உலகத்தில் 25லேருந்து 54% மக்கள் இந்த நெட்டி முறிக்கிறதுக்கு அடிக்ட் ஆகிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சார் நம்ம இது தொடர்ச்சியாக நெட்டி முடிச்சுட்டு எந்த சத்தம் வந்துக்கிட்டே இருக்குமான்னு கேட்டால் கிடையாது. ஒரு 20 நிமிடங்களுக்கும் இது குறைஞ்சபட்சமாவது டைம் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி சார், அப்ப நெட்டி முறிக்கிறது நல்லதா, கெட்டதா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, எப்பயாவது நெட்டி முறிக்கிறது பிரச்சனை இல்ல. எப்போதுமே நெட்டி முறிச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா, நம்ப ஃபிங்கர் இல்ல நம்ம கையோட ஸ்ட்ரென்த்தன அது குறைக்கிற மாரியான சில விஷயங்கள் ஹேப்பன் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. முக்கியமா நம்ம நெட்டி முறிக்கிறப்போ, அந்த இடம் ரெட்டிஷ் ஆனாலோ, இல்ல வேர்த்து கொட்டுனாலோ, முடக்கவாதம் ஏற்படுறதுக்கான அறிகுறி இருக்கிறதாவும் சொல்றாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த மாரியான ஒரு விஷயங்கள் இருக்கிறவங்க டாக்டர போய் பார்க்கறது ரொம்ப நல்லது. ஸோ நம்மளை சுற்றி நடக்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நமக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்ல. ஸோ இது ஒரு சின்ன பையன் என்கிட்ட கேட்டான். ஸோ அதை பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. ஸோ இதே மாதிரி நம்மளுக்கு அறியாமல் நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும். நம்ம ஹியூமன் பார்ட்ஸ் இல்லை ஹியூமன் பாடி அப்படிங்கிறது ரொம்ப விசித்திரமான ஒன்று. ஸோ நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம சந்திக்கலாம். நன்றிகள் பல. வணக்கம்.